Hi friends, welcome to Gayatri Karthik channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா சிம்பிளா ஒரு சிக்கன் குழம்பு தான் பார்க்க போறோம். இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு கடாய் வச்சு அந்த கடாயில கொஞ்சமா எண்ணெய் விட்டு அதுல வெங்காயம் கருவேப்பிலை போட்டு நல்லா பிரவுன் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கணும். இப்போ அந்த வெங்காயம் வதங்கற டைம்ல தக்காளி எவ்வளவு வேணுமோ அதை வந்து ஜார்ல போட்டு நல்லா அரைச்சுக்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கணும். இது வந்து நம்ம மசாலா எதுவும் தனியா சேர்க்கல. இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லயே பட்டை, கிராம்பு, இலை எல்லாம் வந்து சேர்த்து அரைச்சிருக்கோம். அதை வந்து இப்போ நம்ம சேர்த்துக்கணும். நல்லா வதக்கிக்கணும். அது கூட இப்போ அந்த தக்காளி பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு இதையும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு சில்லி பவுடர் குழம்பு மிளகாத்தூள் போடுறோம். வீட்டில் அரைப்போம்ல அந்த மிளகாத்தூள் போடுறோம். மஞ்சத்தூள் போடுவோம். வதக்கிக்கிறோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போ சிக்கன் குழம்புக்கு சிக்கன் சேர்த்துக்கிறோம். ரொம்ப சிம்பிளான குழம்பு இது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். குழம்புக்கு தேவையான தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதை நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சு ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு திறந்து பார்த்தா நமக்கு சிக்கன் குழம்பு ரெடி ஆயிரும். ரொம்ப ஈஸியான சிக்கன் குழம்பு. வீட்டில் செஞ்சு பாருங்க. வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க. ஹாவ் a healthy life. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். பாய்.